ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான ஒரு கிரேவி பார்க்க போகிறோம். அதுதான் நம்ம சொரக்கா கிரேவி. இப்போ அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? இப்போ நம்ம சொரைக்காய் நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போது அந்த விரல் பதையிற மாதிரி இருக்கணும் அந்த கிள்ளும்போது. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த தோல் எடுத்துடலாம். தோல் எடுத்துட்டு அந்த விதையும் எடுத்துடலாம். இப்படி தாங்க தோல் எடுத்துட்டு இப்போது அந்த தோல் எடுத்துட்டு நம்ம கட் பண்ணிருக்கிறோம். 4 சைடாக கட் பண்ண அளவு போதும். அந்த விதை தனியாக வந்துடும். அவ்வளோதாங்க. அதை எடுத்து கீழே போட்டுடலாம். நம்ம அந்த இது மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லா வீட்லேயுமே ஒரு டென்ஷன் இருக்கும். இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கிறது, இதே தான் எல்லா வீட்லேயும் நடக்கிறது. இந்த மாதிரி செய்யும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்ல முக்கியமாக பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு தான் நமக்கு. இப்போ எல்லாமே இதே மாதிரி கட் பண்ணி வச்சாச்சு. 2 தக்காளி, 2 வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகா இதே கட் பண்ணி வச்சாச்சு. கருவேப்பிலை. இப்போ கடலெண்ணெய் சேர்த்திருக்கேன். கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சு வரும். நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்திடலாம். அந்த வெங்காயத்துக்கு அளவாக உப்பு சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன். இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்தோடனே தக்காளி நல்லா கிளறி விடலாம். தக்காளி கிளறி விடும்போது நல்லா கிரேவியாட்டம் வரணுங்க. இப்போ ஒரு சாம்பார் பொடி ஒரு 1/2 ஸ்பூன் மட்டும் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாம். நல்லா கிரேவி மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ண சுரக்காய் நல்லா கழுவிட்டு சுத்தமாக நல்லா சேர்த்திக்கலாம். இது நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வாட்ரு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வாட்ரு நம்ம தேவையான அளவுக்கு நல்லா கிரேவி மாதிரி வர அளவுக்கு நல்லா வெந்து கிரேவி மாதிரி வந்துடும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க. ரொம்ப அதிகமாகவும் ஊற்றிடாதீங்க, ஏன்னா தண்ணி மாதிரி ஆயிரும், டேஸ்ட்டு கம்மியாயிரும். உப்பு சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அடைச்சி வச்சிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இறக்கிடலாம். நம்ம இதோட மோர் குழம்பு ஒரு பொரியல் பண்ணாவே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பாய்.